போன வீடியோக்கு செல்ஃப் ரிவ்யூ கொடுக்கலன்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க, 2 வீடியோக்கு ஒரு வீடியோ மட்டும் செல்ஃப் ரிவ்யூ கொடுக்கலன்னு நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கோம். சரி வாங்க நம்ம செல்ஃப் ரிவ்யூக்கு போகலாம். இங்கே நம்மளை மோட்டிவேட் பண்ண கமெண்ட்டை தான் இப்போ பார்க்க போகிறோம். அது என்னென்னு உங்களுக்கு இப்போ நான் படித்து காட்டுறேன். Wow, looks yummy. I have cooked spaghetti many times. Today I'm going to try your style of spaghetti. I am sure my kids will love it. I will let you know the response of my kids. Looking forward for more videos. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் செஞ்சிருக்க ஸ்பகெத்தி அப்படியே கண்ணுக்கு ருசியாக இருக்காமா, அவங்க அதை செஞ்சு அவங்க பசங்களுக்கு கொடுக்க போகிறாங்களாம். இன்னும் வீடியோஸை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்களாமா. இதை உங்கள் கிட்ஸுக்கு செஞ்சுட்டாங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்கும். இப்போ நம்ம அடுத்த வீடியோட செல்ஃப் ரிவ்யூக்கு போகலாம். மட்டன் உப்பு கறி இதாங்க நம்ம லேட்டஸ்ட்டாக ஆட் பண்ண வீடியோ. இந்த வீடியோவையும் அந்த ஸ்பகெத்தி வீடியோவையும் பார்க்கணுன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இந்த செட்டிநாடு உப்பு கறிக்கு நீங்கள் வறுக்கவும் வேண்டாம், அரைக்கவும் வேண்டாம், ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். அடுத்தது நம்ம கமெண்ட் கொஸ்டின்ஸுக்கு போகலாம். இது ஃபெலஃபில் செய்ய சொல்லி கேட்டிருந்தாங்க. ஃபெலஃபில்னு என்ன? அது அரப் கண்ட்ரீஸில் ரொம்ப ஃபேமஸான டிஷ். அதை நாங்கள் கண்டிப்பாக செஞ்சு காமிப்போம். சரி வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ வியூவர்ஸ், நான் தான் உங்கள் ஹோஸ்ட் சிபி வித் எடிட்டர் அண்ட் கேமராமேன் ரிஷி. இன்றைக்கி நம்ம கவுனி அரிசி செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி அதோட ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதலில் இந்த கவுனி அரிசி ஒரு பாரம்பரியமான உணவு வகை. ஆனால் அந்த காலத்துலேயும் இந்த காலத்துலேயும் சரி, ரொம்ப கம்மியாக ரேராக தான் இதை சாப்பிடுவாங்க. ஆனால் காரைக்குடி சைட் கல்யாணத்துங்களில் இந்த கவுனி அரிசிக்கு ஒரு தனி இடமே இருக்குது. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அரிசி எடுத்து கழுவி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம போய் இதை கழுவிட்டு வரலாம். இப்போ 2 கப் தண்ணி ஊற்றி அதை ஊற வைங்க. இந்த ஊற வச்ச தண்ணியை தான் நம்ம அப்புறமா இது குக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். அதனால் நல்ல தண்ணியாகவே யூஸ் பண்ணுங்க. இப்போ இது 6லேருந்து 8 மணி நேரம் ஊற விடுங்க. இப்போ இது 8 ஹவர்ஸ் ஊறிடுச்சு. இப்போ இதை வடிகட்டி தண்ணி தனியாகவும் இந்த அரிசி தனியாகவும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் நம்ம ஊற வச்ச இந்த 1 கப் கவுனி அரிசியை போட்டுக்கோங்க. அதோடு சேர்த்து அந்த 2 கப் தண்ணியவும் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இதில் 1/2 டீஸ்பூன் சால்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஏன் சால்ட் ஆட் பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, அப்போ தான் இதில் இருக்க இனிப்பை இந்த சால்ட் தூக்கி கொடுக்கும். எங்களுக்கு இங்கே ஃப்ரெஷ் தேங்காய் கிடைக்கிறதுனால நாங்கள் டெசிகேட்டட் கோகோனட்டையே யூஸ் பண்ணுறோம். நாங்கள் டெசிகேட்டட் கோகோனட் யூஸ் பண்ணுறதுனால இங்கேயே ஆட் பண்ணிக்கிறோம். அப்போது தான் இது நல்லா வெந்து சாஃப்டாக வரும். ஒருவேளை உங்களுக்கு ஃப்ரெஷ் தேங்காய் கிடச்சிதுன்னா நீங்கள் இப்போவே ஆட் பண்ணாதீங்க, நாங்கள் சொல்கிறப்போ ஆட் பண்ணுங்கள். அதுக்கு நீங்கள் வீடியோவை எண்ட் வரைக்கும் பாருங்கள்.
இப்போ நம்ம 4 ஏலக்காயை பொடி பண்ணி இல்லை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா கலக்கிக்கலாம். அப்போதான் இந்த தேங்காய் நம்மளோட விசில் ஓட்டையை அடைச்சிக்காது. இப்போ நம்ம குக்கர் மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி இந்த குக்கரை அடுப்பில் வச்சிடலாம். இப்போ இதை நம்ம நல்லா வேக விடணும். நல்லா நம்ம கை வச்சு மசிக்கும் போதே நல்லா மசிகிற அளவுக்கு நம்ம இதை வேக விடணும். நாங்கள் ஒரு 5 விசில் விடுறோம். கைக்குத்தல் அரிசி மாதிரி நம்ம சமைச்சு சாப்பிட்டோன்னா இது நம்மளோட டயபெட்டிக்ஸுக்கும் வெயிட் லாஸுக்கும் ரொம்ப நல்லது. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணலாம். இந்த விசில் ரிலீஸ் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ விசில் ரிலீஸ் ஆகிடுச்சு. நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம் வாங்க. கவனி அரிசி வேகக்கு முன்னாடி தான் கருப்பாக இருக்கும். வெந்தக்கப்புறம் இதுவும் இந்த மாதிரி பர்பிள் ஆகிடும். இது வெந்துடுச்சுன்னு நம்ம கையிலேயே வச்சு மசிச்சு பார்க்கலாம். இது உங்களுக்கு வேக பத்தலன்னு தெரிஞ்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை வேக வைங்க. இது இப்போ நல்லா வெந்துடுச்சு. நம்ம அடுத்த ப்ராசஸுக்கு போகலாம். இப்போ நல்லா ஒரு மத்து வச்சு பஞ்சமேதம் மாதிரி மசிச்சுக்கோங்க. ஃப்ரெஷ் தேங்காய் சேர்த்துக்கிறவங்க இப்போவே சேர்த்துக்கலாம். இப்போவே சேர்த்துக்கிட்டா தான் இது தேங்காயோட பால்லாம் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு 1/2 கப் சுகரை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி இதை நல்லா கிளறிக்கலாம். இப்போ இது நல்லா வத்துற அளவுக்கு கிளறி விடலாம். ஆனால் இது அடிக்கடி கிளறி விட்டால் தான் இது ரொம்ப அடி பிடிக்காது. இது இப்போ நல்லா வத்திருக்கு பாருங்க. இது பார்க்க தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். எங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு அம்மா இது தான் கொடுப்பாங்க. நான் அம்மா கிட்ட சொல்லி நைட்டு டின்னருக்கும் சாப்பிடுவோம் ஒரு சில நேரம். எனக்கு இது அவ்வளோ பிடிக்கும். நீங்களும் இது உங்கள் பசங்களுக்கு கொடுக்கலாம். சாக்லேட், கேண்டி, கேக்குக்கெலாம் பதிலாக இது கொடுக்கலாம். இது ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். பசங்களோட மனசு பசங்களுக்கு தானே புரியும். இது இப்போது ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுக்கலாம். இதை இப்போது கிளறி விட்டோன்னா அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. இது இப்போது ரெடி. ஆனாலும் நம்ம கொஞ்ச நேரம் ஆற வச்சு கொடுத்தா தான் ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். எங்கள் பாட்டி சொல்லியிருக்காங்க, அந்த காலத்துலலாம் இதை இந்த மாதிரி வேக வைக்க மாட்டாங்களாம்மா. அதுக்கு பதிலாக இட்லி சட்டியில் வச்சு அவிப்பாங்களாம்மா. அது கடிக்க ரொம்ப ரஃப்பாக இருக்குமாம்மா. அது கடித்து மெல்றக்குள்ளே அவங்க ஜாஸ் எல்லாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிக்குமாம்மா. ஆனாலும் குழந்தைங்களாம் இருக்கும்போது அவங்களுக்கு அது ஒரு ஜாலியாக எடுத்துக்கிட்டாங்களாம். நீங்களும் இந்த கவனி அரிசியை சமைச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் டு ட்வின் ப்ரோஸ். அப்படியே அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும்
கிளிக் பண்ணிடுங்க. பாய் பாய். தேங்க்யூ. சிபி signing off.